வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களே, ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது கொடுக்கப்பட்டாங்க. இளமை நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போத்திர பில் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். தமிழகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய பருவங்கள் என்ன அப்படின்னா, தென்மேற்கு பருவ காற்றின் காரணமாக தான் தமிழகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடும் அப்படின்னா தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது தென்மேற்கு பருவ காற்று 3 நாட்களுக்கு முன்னதாகவே கேரளாவில் தொடங்கிவிட்டதன் காரணமாக தமிழகத்தில் தீவிர கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னா தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி ஜூன் மாதம் 1ஆம் தேதியான இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னக்கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஜூன் மாதம் 2ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி இன்று மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென்கிழக்கு அரபிக்கடல், லட்சத்தீவு, கேரளா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல், தென் தமிழக கடலோர பகுதியில் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதேபோன்று ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் பலத்த காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.